ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், நேற்று அதாவது நவராத்திரிக்கு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி 2ஆம் நாள். ஸோ ரொம்ப சிறப்பாக நம்ம அதோடைய பூஜை ஆரத்தி எல்லாம் முடித்தோம். ஸோ ரெகுலராக வரவங்க மக்கள் சாய்ராம் நானும் உங்களுடைய நவராத்திரி பூஜையில் நான் கலந்துக்கிறேன்னு சொல்லி பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதனால் என்னால் வீடியோவில் போட முடியல. இன்றைக்கி 2ஆவது நாள் என்ன பண்ணணும் இதுக்கு மேலே அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இன்றைக்கி என்ன அம்மன் என்ன சாமி நம்ம கும்பிடணும் அப்படின்னிங்கன்னா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்பாவை நம்ம இன்றைக்கி வணங்கணும். ஸோ இன்றைக்கி திங்கட்கிழமை இல்லையா, அதாவது நவராத்திரியுடைய 2ஆம் நாள் 16/10/2023 திங்கட்கிழமை ஆகிய இன்றைக்கி. ஸோ என்ன வகையான கோலம் போடலாம் அப்படின்னிங்கன்னா கட்டம் போட்ட மாதிரி, கட்டம் வர மாதிரி நீங்கள் கோலம் போடலாம். சுவாமிக்கு முல்லைப்பூ அல்லது மருவு நீங்கள் சாத்தலாம். நிவேதனமாக என்ன செய்யலாம் அப்படின்னிங்கன்னா புளி சாதம், வேர்க்கடலை சுண்டல் வைக்கலாம். ஃப்ரூட்ஸில் என்ன வைக்கலாம், என்ன வகையான பழம் வைக்கலாம் அப்படின்னிங்கன்னா மாம்பழம் ரொம்ப ரொம்ப உகந்தது, கண்டிப்பாக வைக்கலாம். சுவாமி விக்கிரகமாக இருக்கிறச்ச மஞ்சள் நிறத்தில் ஆடை போடுங்க, சுவாமிக்கு சாத்தி விட்டுட்டு நீங்களும் மஞ்சள் கலரில் இருக்கிற மஞ்சள் வண்ணம் பொருந்திய ட்ரெஸ்ஸை நீங்கள் சேரீ கட்டிண்டு என்ன கலரோ, ஸோ மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது. நீங்களும் அதை போட்டுண்டு நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இவ்வளோ டீட்டெயில் ஏன் சொல்கிறேன்னா, நேற்று ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் சிம்பிளாக இருக்கிறதுக்கு வீடியோவில் சொன்னீங்க, ஸோ எங்களால் பண்ண முடியும் அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணலாம், எந்த மாதிரி நிவேதனம் வைக்கலாம், என்ன மாதிரி பூ சாமிக்கு சாத்தலாம் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் அதையும் இப்போ நான் தெளிவாக சொல்லிட்டேன். காலையில் 11 மணிக்குள்ளே செய்கிறது உகந்தது. அதை தவிர்த்து ஈவினிங் 6 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். அல்லது இந்த 9 நாளுக்குள்ளே எத்தனை நாள் உங்களால் முடிஞ்சாலும் செய்யலாம். மாதவிலக்கு ஆயிண்டமா என்னால் இப்போ செய்ய முடியாதுன்னு நேற்று எனக்கு கூப்பிட்ருந்தீங்க. அது முடிகிற நாள், அதுக்கு அடுத்த நாள் என்னைக்காக இருந்தாலும் இந்த 9 நாள் பூஜையில் ஒரு நாள் செஞ்சால் கூட அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பூஜை எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னிங்கன்னா வீட்டில் வறுமை ஒழியும், தரித்திரம் நீங்கும், வீட்டில் இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன் முழுக்க நம்ம வீட்டை விட்டு போயிடும். தென் அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னிங்கன்னா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நீங்கள் இந்த பூஜை இந்த வருஷம் முடியலனா கூட தொடர்ந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டோம் நம்ம கண்டிப்பாக செய்யணுமா. ஏன்னா நேற்று என்கிட்ட சொன்னவங்க செய்கிற நாங்கள் இது வரைக்கும் செஞ்சதில்லை சாயமா, ஆனால் உங்கள் வீடியோ எனக்கு வந்ததுக்கப்புறம் கடவுளாக எங்களை செய்ய சொல்கிறாங்களோன்னு நினச்சிட்டு நாங்கள் அதுக்கப்புறம் ஈவினிங் 6 மணிக்கு மேலே நாங்கள் அந்த பூஜை பண்ணணும், நீங்கள் எப்படி வழிமுறை காமிச்சிங்களோ அதே மாதிரி நாங்கள் பண்ணணும்னு சொன்னீங்க. அதே போல் தான் இப்போவும் சொல்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் வியூவர்ஸ்க்கு நீங்கள் கண்டிப்பாக பூஜை செய்யணும் அப்படின்னு அந்த அம்பாள் விரும்புகிறாங்கன்னு எடுத்துக்கோங்க. கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த பூஜையை செய்யுங்க. ஏன் இதை கஷ்டப்பட்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னிங்கன்னா, சில உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும், அல்லது நம்ம இவ்வளோ பெரிய பூஜையாக வரலட்சுமி நோன்புங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய நவராத்திரி பூஜைங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய பூஜையாக இருக்கே, நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேண்டாம். சின்னதாக சிம்பிளாக இதை பண்ணுங்கள். அல்லது என்கிட்ட இந்த நீங்கள் சொல்கிற பர்டிகுலர் ஃபோட்டோ வச்சு அம்மன் இல்லைம்மா அப்படின்னிங்கன்னா வீட்டில் பெண் தெய்வம் எந்த ஃபோட்டோஸ் நம்ம இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள். இந்த முறை இந்த சிறிய அளவில் நீங்கள் பூஜை பண்ணுங்கள். அடுத்த வருஷம் கண்டிப்பாக உங்களுக்கான மாற்றங்கள் நிறைய நடக்கும். ஏன்னா இன்றைக்கி நேற்று நம்ம வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி பூஜையில் கலந்துக்கிட்ட பல பேர் சொன்ன விஷயம், சாயமாக உங்கள் வீடியோஸ் பார்த்தோம், போன வருஷமும் நம்ம செஞ்சோம். ஸோ போன வருஷமும் நான் கலந்துட்டேன். இப்போ எனக்கு ஓரளவுக்கு என் வாழ்க்கையில் நல்லா நடந்திருக்கு, நல்லதே நடந்திருக்கு. ஸோ வளர்ச்சிங்கிறது எனக்கு கொஞ்சம் வித்தியாசம் தெரியறது. அதனால தான் சாயம்மா நேற்று வீடியோ போட்டனால நீங்கள் கண்டிப்பாக பூஜை பண்ணுவீங்கன்னு இன்றைக்கி வந்தோம் அப்படின்னாங்க. ஸோ அதுபோல் நீங்களும் இந்த வருஷம் செய்யுங்க. அடுத்த வருஷம் இதை விட பெட்டரான ஒரு சூழ்நிலையில் இந்த பூஜை நீங்கள் செய்யறதுக்கு அந்த அம்பாள் உங்கள் அனுகிரகம் உங்களுக்கு இருக்கும். ஸோ தொடர்ந்து இந்த பூஜையை செய்யுங்க.
ஏதாவது சிறு சந்தேகங்கள் இருந்தாலும் கூப்பிட்டு கேளுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.